கோயம்புத்தூர் ஜுவாலஜிக்கல் பார்க். கோயம்புத்தூரிலிருந்து மன்னார்காடு செல்லும் பாதையில் ஆனைக்கட்டி அருகே இருக்கிறது கோயம்புத்தூர் ஜுவாலஜிக்கல் பார்க். இன்னைக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர் ஆனைக்கட்டி பக்கம் இருக்கக்கூடிய தூவைப்பதிங்கிற பழங்குடி கிராமத்தில் கோயம்புத்தூர் தொழிலதிபர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஜுவாலஜிக்கல் பார்க் அமைக்கிறதுக்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட அந்த ஜுவாலஜிக்கல் பார்க்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயம் இதுவரைக்கும் ஏதாவது பத்திரிகைகள்லையோ அல்லது மீடியாக்கள்லையோ வந்த மாதிரி தெரியல. ஆனால் நமக்கு 20 வருஷம் கழித்து அதுக்குள்ளே என்னதான் இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுதான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர் சங்கரா கல்லூரி மாணவியர்கள் இதுக்குள்ளே ஒரு நாள் பயணமாக புறப்பட்டிருந்தாங்க. வனவிலங்கு ஆர்வலர் புகைப்பட கலைஞர் நம்ம பொன்மூர்த்தி அவர்களோட ஏற்பாட்டில் நம்மளும் அவங்க கூட புறப்பட்டோம். 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜுவாலஜிக்கல் பார்க் உருவாகும் போது கோயம்புத்தூர் ஜிஆர்ஜி அறக்கட்டளை அவங்களோட சார்பில் தான் இப்படி ஒரு ஜுவாலஜிக்கல் பார்க் உருவாகிறதா அன்னைக்கு செய்திகளெல்லாம் கொடுத்தாங்க. அதோட கோயம்புத்தூர் தொழிலதிபர்கள் பல பேர் சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி உருவாக்கி இந்த ஜுவாலஜிக்கல் பார்க்கில் ஒரு காட்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குமோ, காட்டுக்குள்ளே எப்படியான வனவிலங்குகள் இருக்குமோ, எப்படியான மர வகைகள் இருக்குமோ, மூலிகைகள் இருக்குமோ, அது எல்லாமே உருவாக்கி ஒரு காட்டை ஒரு மாதிரி வனத்தை உருவாக்குறதா சொல்லி அன்னைக்கு அரசு கட்ட ஒரு இந்த விஷயத்தை சமர்ப்பித்து இதுக்காக ஒரு 99 வருஷ லீஸுக்கு இங்கே ஒரு கிட்டத்தட்ட 100 ஏக்கர் நிலத்தை அவங்க வாங்கினாங்க. அந்த நிலத்தில் தான் ஒரு மாதிரி ஒரு வனத்தை உருவாக்குறதா சொன்னாங்க. இது ஏறத்தாழ வண்டலூர் ஜூவை தாண்டி இன்னும் பல்வேறு மூலிகைகள் வன உயிரினங்கள் எப்படியெல்லாம் வாழுமோ பல்லுயிர் பெருக்கத்துக்கு உறுதுணையாக இருக்கிற மாதிரி தான் இதை திட்டமிட்டதாக இப்போ சொன்னாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பில் இந்த காட்டுக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு எவ்வளோ பேர் போய் பார்த்துருக்கலாம். ஆனால் இப்போ தான் நம்ம முதன்முறையாக போகிறோம். வாங்க உள்ளுக்குள்ளே என்ன தான் இருக்குதுன்னு உங்கள் கூடவே, அதாவது அந்த கல்லூரி மாணவர்களோடவே சேர்ந்து நம்மளும் பயணம் செய்கிறோம். நீங்களும் வாங்க உள்ளே என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலாம். முகப்பில் நம்ம போய் பார்க்கும்போதே முதல்ல என்ட்ரன்ஸ் ஃபீஸ் முன்னாடி செக் போஸ்ட்டு சோதனை சாவடியெல்லாம் இருக்குது. நம்ம தூவைப்பதி கிராமத்துக்கு முன்னாடியே இந்த இடம் வந்துடுது. இங்கே உள்ளே போய் இந்த காடுகளுக்குள்ளே தரிசிக்கும்போது எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் உங்களோட ஓன் ரிஸ்க்குன்னு ஒரு எச்சரிக்கை பலகையை வச்சுருக்காங்க. எடுப்பில் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்ட வேண்டியதாக இருக்குது. பெரியவங்களுக்கு 125, சின்னவங்களுக்கு 60 ரூபா. அது போக ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவங்களுக்கு 60 ரூபா வீதம் வசூல் பண்ணுறாங்க. அதோட சாப்பாடு, அதாவது வெளியிலிருந்து வரக்கூடிய உணவு பதார்த்தங்கள் எல்லாம் இங்கே அனுமதி இல்லை. அதுக்காக இங்கே தனியாக நம்ம சாப்பாட்டுக்கு பணம் கட்ட வேண்டியதாக இருக்குது. கேமராவுக்கெல்லாம் தனித்தனி ஃபீஸுன்னு போட்டிருக்காங்க. நம்ம கல்லூரி சார்பாக போனதுனால கல்லூரி ஃபீஸ் அவங்க கட்டக்கூடியதோட நம்மளும் சேர்ந்து உள்ளுக்குள்ளே அனுமதிச்சாங்க. உள்ளே போகும்போதே ஒரு கைடு ஒருத்தரை ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அவருக்கு மரங்களை பற்றியும் இங்கே இருக்கிற மூலிகைகளை பற்றியும் முழுமையான ஒரு அறிவு இருக்குது. அப்படிப்பட்டவர் தான் நம்ம கூட அனுப்புகிறாங்க. முன்னாடி முகப்பில் 200 வருஷ ஆலமரம் ஒன்று இருக்குது. இந்த ஜுவாலஜிக்கல் பார்க் ஆரம்பிக்கும் போது இந்த ஆலமரம் தான் இருந்ததாக அங்கே இருக்கிற கைடு சொன்னார். அடுத்தது ஒரு இருள் மரம். இந்த இருள் மரத்தை பற்றியும் நிறையா இதை சொல்லிகிட்டு இருந்தார் அந்த கைடு. ஹெர்பல் கார்டன், இதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தது, முதல்ல நம்மளை கூட்டிகிட்டு போனதே இந்த ஹெர்பல் கார்டனுக்குள்ளே தான். ஒரு 100-150 வகையான மூலிகைகள் இங்கே வளர்த்தி வச்சுருக்காங்க. சுகருக்கு, பிபிக்கு, எப்படியான உடல் உபாதைகள் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய மூலிகைகள் இதற்குள் இருக்கிறத நம்மளுக்கு காட்டுறாங்க. இது இருவாட்சி மரம். இது ரசம் பவுடர் வாசனை அப்படியே வரும். பாருங்க, ஸ்மெல் பண்ணுங்க.
பட்டியலாக இங்கேயே ஒரு போர்டில் அழகாக எழுதி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றையும் மாணவ மாணவிகள் படித்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குது. வைல்ட் ஆர்கிட் இல்லை, அது எப்பவுமே ட்ரையாக தான் இருக்கும். நம்ம இன்னொரு ட்ரீ டாப்ல வந்து வளரும். சரி. ஹெர்பல் கார்டன் முடிஞ்சு வெளியே வர்றோம். இப்போ அந்த 200 வருட ஆலமரத்தை பற்றி விளக்குறாரு. ஒவ்வொரு 50 வருஷத்துக்கும் ஒரு ஆலமரத்துடைய தன்மையும் அதனுடைய வளர்ச்சியும் அதனுடைய விழுதுகளும் எப்படியானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு விவரணையான ஒரு போர்டு வந்து முழுக்க இங்கே எழுதப்பட்டு வச்சிருக்கு. அந்த விஷயத்தையும் நம்ம கூட வந்த கைடு விளக்குறாரு. அடுத்தது யானைகளை பற்றின விளக்கம். இந்த யானைகள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை தண்ணி குடிக்கும், எவ்வளவு அது தீவனம் சாப்பிடும், என்னெல்லாம் சாப்பிடும், ஒரு யானையுடைய முழுமையான எடை எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற விவரத்தையெல்லாம் முன்னாடி முகப்பிலேயே ஒரு அட்டவணைப்படுத்தி அழகான போர்டில் வச்சுருக்காங்க. அடுத்தது மீன் காட்சியகம், அக்வேரியம். அடுத்தது பாம்பு சட்டை, மரவகைகளுடைய மாதிரி வடிவங்கள். கருமருதுன்னு ஒன்று இருக்கு. அதோட பார்க் வந்து டிம்பர் வேல்யூ ட்ரீ தான். அதோட பார்க் வந்து crocodileோட ஸ்கின் மாதிரி இருக்கும். ஓஹோ, நல்ல ரஃப்பா இருக்கும். பேய் இலவம் அந்த ஃப்ரூட் ஓபன் ஆகுறப்ப அந்த பேஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த இதுங்களா, அந்த கிண்ண மாதிரி. இது இந்த இது ஒரு இன்செக்டோட இது இந்த பேம்பு ரைஸ் எல்லாம் இருக்கு, ருத்ராட்சம், இந்த மரங்கள் எல்லாமே இங்க இருக்கு. 300 வகையான மரங்கள் இருக்கு. அடுத்தது பட்டர்ஃப்ளை கார்டன், வண்ணத்து பூச்சிகளாக நிரம்பியிருக்கும் பூங்கா. வண்ணத்து பூச்சிகளுக்காகவே உருவாக்கப்பட்டு அவைகளை ஈர்க்கும் பூச்செடிகளை வளர்த்திருக்கிறார்கள். திருமண வைக்கமெல்லாம் பட்டாம்பூச்சிகள் பறக்கிறதை பார்க்க முடிகிறது. இதில் கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் ரொம்ப ஆர்வமாக பட்டாம்பூச்சி கார்டனை தரிசித்தார்கள். அதுவும் ஓடி ஓடி புகைப்படம் எடுத்தார்கள்.
தொடர்ந்து நாம் தரிசித்ததெல்லாம் காடுகள், காடுகள், மரங்கள், மரங்கள். ஆம், திரும்பின பக்கமெல்லாம் மரங்கள் தான். வேங்கை மரம், புங்கை மரம், இலவன் மரம், ஈட்டி மரம், கிட்டத்தட்ட 300 வகையான மரங்கள் இருப்பதாக ஒவ்வொரு மரங்களை பற்றியும் நமக்கு கைடு விளக்கி கொண்டே வந்தார். 3 மணி நேரத்திற்கு மேல் 2 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு சுற்றி வந்த ஒரு காடுகளுக்குள் சுற்றி வந்த அனுபவம் இதன் மூலமாக கிடைத்தது. வளருமா? அது என்ன வெட்டுனுதா? நாம் இந்த ஜுவாலஜிக்கல் பார்க்கிற்குள் செல்லும்போது மதியம் 12 மணி, திரும்பும்போது 1:30 மணி. 1 மணி நேரம் 30 நிமிடம் ஒரு காடுகளுக்குள் நல்ல காற்றில் பயணித்த உணர்வு. காடுகளை பற்றி, மரங்களை பற்றி, அதில் வாழும் பல்லுயிர்களை பற்றி தெரிந்து கொள்ள மாணவ மாணவியருக்கு ஒரு நல்ல இடமாக இந்த ஜுவாலஜிக்கல் பார்க் இருக்கிறது. உங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் சென்று வாருங்கள். ஒரு நல்ல மதிய பொழுது உங்களுக்கு அமைதியாக கழிந்திருக்கும். கூடவே இயற்கை பற்றி, மரங்களை பற்றி, காடுகளை பற்றி, இன்னும் நம் மனிதர்களுக்கு தேவையான அத்தியாவசியமான சூழலை பற்றி எதிர்கால சந்ததிகள் அறிந்து கொள்வதற்கு இந்த உலகம் ஒரு வாய்ப்பாக அமையும்.